வணக்கம். ஆமை மாம் 24 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நான் எங்கே போக போகிறேன்னா ஆசிர் கிச்சன் ஃபார்ம்ஸ் அந்த கடைக்கு தான் போக போகிறேன். இந்த கடை எங்கே இருக்குன்னா திருப்பரங்குன்றம் மெயின் ரோட்லேயே இருக்குது. இந்த கடையோட அட்ரஸ் ரூட் மேப்பை நான் வீடியோட கடைசியில் கொடுக்குறேன். இது பெரிய கடை. இங்கே ஹோட்டல் சம்மந்தப்பட்ட அத்தனை திங்ஸும் கிடைக்கும். இவங்களே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அதனால் எல்லா திங்ஸும் சைஸ் வழியாக கிடைக்குது. நம்ம கேட்குற சைஸும் கிடைக்குது. இது ஹோட்டல் மட்டும் இல்லை, வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருளும் கிடைக்குது. நார்மல் டெய்லி யூஸ் பண்ணுற எல்லா பாத்திரங்களும் இங்கே கிடைக்குது. இது டபுள் ஃப்ளோராக இருக்குது, மேலேயும் கீழேயும் இந்த கடை. இது அளக்கிற கப்பு. இது நிறைய தடவை நான் தேடி பார்த்தேன், இங்கே தான் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்னு 2 ஃப்ளோராக இருக்குது. கீழே பார்த்திங்கன்னா இந்த செராமிக்ஸ், பீங்கானா, அப்புறம் செம்பு பாத்திரங்கள் இதெல்லாம் முன்னாடி ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஃபஸ்ட்டு இதிலே இருக்குது. செராமிக்ஸ் ஐட்டம்ஸ் ரொம்ப வெரைட்டியாக இருந்தது, கலர்ஃபுல்லாக இருந்தது. பார்த்தோன்னே அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. ரேட்டும் நார்மலாக இருந்தது. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. கீழே ஃபஸ்ட் என்ட்ரன்ஸ்லேயும் கொஞ்சம் நல்லா வச்சுருந்தாங்க. கீழே வேறு நார்மலாக யூஸ் பண்ணுற பாத்திரங்கள், அப்புறம் செம்பு பாத்திரம், பீங்கா பாத்திரம் எல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது பூரா அந்த ஜார்லாம் செராமிக்ஸ் தான். இந்த பக்கம் உள்ளதெல்லாம் பிளாஸ்டிக்ஸு. இப்போது செம்பு பாத்திரத்தை பார்க்கலாம். செம்பில் எல்லா வெரைட்டியும் வச்சுருந்தாங்க. ஜக்கு, பானை, சமைக்கிற பாத்திரங்கள், அப்புறம் இங்கே பாருங்கள் ஒரு பிளேட் செட்டு, 2 காய்கறி வைக்கிற மாதிரி, குழம்பு வைக்கிற மாதிரி கிண்ணம். அந்த இது சரியான வெயிட்டு, நல்ல வெயிட்டாகவே இருந்தது. அப்புறம் இந்த ஜார் பாருங்கள், கோல்டு கோட்டிங் கொடுத்துருக்காங்க. சில்வர் ஜார், கோல்டு கோட்டிங் கொடுத்துருக்காங்க. நான் அந்த செட்டோட ரேட்டு கேட்டேன். அவங்க அந்த செட்டை எடுத்துகிட்டு போய் கேட்க போயிருக்காங்க. ஜார்ஸில் நிறைய வெரைட்டி இருந்தது. கோல்டு கோட்டிங் ஃபுல்லாகவே கொடுத்துருந்தது. சில்வர் பிளேட்டில் கூட கோல்டு கோட்டிங் இருக்குது. நிறைய ஜார்ஸ் வெரைட்டிஸ் நிறைய இருந்தது. ஹோட்டல்ஸ் கொடுக்குற மாதிரி இருந்தது. நல்ல வெயிட்டாக இருந்தது. செம்பு பாத்திரத்தோட செட்டு 1200 சொன்னாங்க. ஆனால் பொருள் நல்லாயிருக்கு. நார்மலாக நம்ம வாங்குகிற பாத்திரங்கள் தான். நார்மலாக வாங்குகிற நம்ம பிளேட்டு, கரண்டி, ஸ்பூனு எல்லாமே அப்படி தான். ஆனால் என்ன புது ஸ்டைலு, புது லுக்கில், புது டிசைனில் நல்லா இருக்குது. சில்வர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது நல்லா வெயிட்டாக இருக்குது. ரொம்ப சீக்கிரமே ஃபேட் ஆகாது, நல்லா உழைக்கும். வெரைட்டிஸ் ஜாஸ்தியாக இருந்தது. பிளாஸ்டிக்லேயே நிறைய மாடலும் இருந்தது. மேலே கண்ணாடி ப்ளூ கலர் அதெல்லாம் பாட்டில்ஸ் தான். சோடா டைப்லேயே பாட்டில் வருது. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி நான் பார்த்தது கிடையாது. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாமே ஹாட் பாக்ஸ் மாடலை நம்ம சூடாகவே வச்சுருக்கிற மாதிரி.
சிம்னி தான் பார்க்க வந்தேன். அது இந்த செக்ஷனில் தான் இருக்குது. சிம்னிஸ்லேயே நல்ல வெரைட்டி இருந்தது. இது பாருங்கள், இது ஒரு ஹாட் பாக்ஸ் மாடல் தான். இதில் எலக்ட்ரிக் ஹாட் பாக்ஸ், இதிலே வயர் இருக்கும். காசு வந்துட்டு நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்கோ அதே தான் அதுவும் இருக்குது. ஏன்னா எல்லாமே டிசைன் மாற ஒவ்வொரு ரேட் அளவுக்கு இது ஃபுல்லாமே வந்து மேனுவல் க்ளீன் ஆட்டோ க்ளீன் பண்ண கிடையாது. ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்து க்ளீன் பண்ணணும். இந்த கோடு மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணால் அதை மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணலாம். ஒரு 1 இயர் 1.5 இயருக்கு அப்புறம் வந்துட்டு டோட்டல் இதே வந்துட்டு அவங்க சர்வீஸ் பண்ண வந்துடுவாங்க. அந்த மாதிரி இதுனா இன்னும் ஒரு 6000 ரூபா வரும். ஆனால் இருக்குது நீங்கள் டெய்லி அந்த வாரத்தில் ஒரு வாட்டி எடுத்துட்டு இதுக்கு வந்துட்டு ரொம்ப எண்ணெய் பசையாக தான் நிற்கும். சின்னாலே நீங்கள் போட்டு அதான் அந்த ப்ரெஸ்ஸு தான். அந்த ப்ரெஸ்ஸை போட்டு இழுத்து அடிச்சுன்னா வேலை சார்ஜஸ் சொல்லிச்சுன்னா வெட்டியாக போகும். ஒரு 1000 இது ஃபுல்லாமே வந்துட்டு உங்களோட கெப்பாசிட்டியை பொறுத்த வரை ஆன் மட்டும் பண்ணிவிட்டு இது லைட் எரியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு ஃபேனு 1 2 3 ஃபேனுக்கு வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கெப்பாசிட்டி பவர். நான் வந்து நார்மலாக தான் இன்றைக்கி சாப்பாடு பண்ணுறேன். இப்போ சாப்பாடுலாம் வச்சிங்கன்னா ரொம்ப போகலாம். அதுக்கு ஒன்றா நம்ம சாப்பிடும். ரொம்ப ஃப்ரை பண்ணுறீங்க அப்படின்னா தோசைக்குலாம் ஊற்றுறீங்கன்னா அதுக்கு ரெண்டா நம்ம ரொம்ப இந்த நான்வெஜ் இதெல்லாம் சமைக்கிறாங்கன்னா ரொம்ப புகை வரும். அதுக்கு முன்னாடி நம்ம போட்டு அந்த மாதிரி ஃபேன் சிஸ்டம் அது எனக்கு இந்த இதை பற்றி இந்த இது என்ன ரேட் வருது? ஒரு அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா 12 ரூபா. இது வந்து கேஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாமா? 15 லிட்டர் எல்லாமே வந்து சூடாக வச்சுருக்கோம். ஹாட் பாக்ஸ் எதுவுமே மேக்ஸ் பண்ண முடியாது. ஹீட் மட்டும்தான். சரி, எவ்வளோ சொன்னீங்க? 12லேருந்து 15 ரூபா. இது அப்படியே செட்டாக வாங்கி வச்சிடலாமா? இந்த இது பண்ணுறதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு அப்படியே செட்டாக வாங்கி. இது என்ன ரேட் வருது? இதெல்லாம் வந்து பீஸ் கிரேடை பொறுத்து ஒவ்வொன்று. சரி சரி. 204 கிரேடு 304 கிரேடு. சரி. தண்ணியில் மாடுலர் கிச்சன் பண்ண சொன்னால் நீங்களே மாடுலர் கிச்சன் நம்ம பண்ணலாம். இது வந்து ஹோட்டல் ஐட்டம். புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புது வீடு கட்டி போகிறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி ரெண்டில் இருக்கவங்களுக்கு இட பற்றாக்குறை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வாங்கி வைக்கணும்னு நீங்கள் நீட்டாக வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். ஆல்டர்னேட்டிவாக இதுலேயே ஸ்லாப் எல்லாம் இருக்குது. ஸ்டவ்வை மேலே வச்சுட்டு கீழே செல்ஃப் எல்லாமே இருக்குது. சிங்க்கு பக்கத்துலேயே இருக்குது. சில்வர்லாம் இவங்களே மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நீட்டாக ஃபினிஷ் இருந்தது. குறிப்பாக எட்ஜஸ்லாம் ரொம்ப ஃபினிஷிங் நல்லா இருந்தது. இந்த மாதிரி சிங்க் அட்டாச்சாக இந்த மாதிரி ஸ்லாப்லாம் இருக்குது. எனக்கு இந்த மாதிரி ஸ்லாப்லாம் சில்வரில் கோட்டிங் கொடுத்தா ரொம்ப நல்லா இருந்தது. சில்வர் கலர்ஃபுல்லாக இருந்தது சிங்க்கு. இது பார்த்திங்கன்னா ஹாட் பாக்ஸ் மாடல் தான். குட்டி குட்டியாக இருந்தது. இதில் ஒரு 9 இருக்கும் இந்த பிளேட்டில். இந்த லாஸ்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா சில்வர் ரேக்கு. இப்போ நான் செகண்ட் ஃப்ளோர் வந்திருக்கேன். இங்கே சில்வர்லேயே டஸ்ட்பின்னு, பால் பாத்திரங்க, பிளாஸ்டிக் பொருள், அப்புறம் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ், அப்புறம் நைஃப்பில் நிறைய வெரைட்டி இருந்துச்சு. பெரிய பெரிய நைஃப் இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நான்ஸ்டிக் பாத்திரங்க,
காப்பர் பாட்டம்ஸ். நான்ஸ்டிக்ஸ் நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. நான் இந்த மாதிரி பாத்திரங்கள் மட்டும்தான் பார்த்தேன். கீழே வெரைட்டி இருந்தது. இது சில்வர் வாட்டர் பியூரிஃபையர். இது குக்கர் மாதிரி தான், கிளாஸ் டைப்பு. இது பெரிய கடாய் ஒன்று இருந்தது. நான் பார்த்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு காமிக்க முடியல. இதெல்லாம் ஐஸ்கிரீம் பவுல்ஸு, சில்வர்லே கிளாஸில் இருக்கிற மாதிரி மாடல். இதெல்லாம் அஞ்சரைப்பெட்டி சொல்லுவோம் இல்லையா, அஞ்சரைப்பெட்டி அந்த பாக்ஸ். இது பார்த்திங்கன்னா சில்வர்லேயே நல்லா கோட்டிங் கொடுத்துருக்காங்க கலர் கலராக. இது பாக்ஸஸ் தான். இது பார்த்திங்கன்னா சுலக் மாதிரியே வந்திருக்கு. இப்போ சில்வரை வந்து இந்த மாதிரி டிசைன் கொடுக்குறாங்க. வழக்கம் போல் டிஃபன் பாக்ஸஸ்ஸு நிறைய ஹைட் வெயிட்டில். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா ஒரு டைம் இந்த கடைக்கு போயிட்டு வாங்க. எனக்கு கேட்லாக் புக்கும் கொடுத்தாங்க. ஒருவேளை இப்போ இருக்கிறதுல பிடிக்கலன்னா மேனுஃபேக்சர் பண்ணுறேன். இவங்க கேட்லாக் புக்லேயே கொடுத்துருக்காங்க என்ன சைஸு அப்படின்னு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த கடை. சில்வர் ஃப்ரிட்ஜு. கடை மதுரை டு திருப்பரங்குன்றம் போகிற ரோட்டில் இருக்க, மெயின்லேயே இருக்கு. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.